हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। மாதாஜி நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன் சரிங்களா? यस माता जी। பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதாஜி ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. முடிச்சிட்டேளா? பிரணத்தி பண்ண சொல்லணுமா? நீங்க பிரணத்தி மட்டும் இது சொல்லிட்டுக்கோ, இஸ்கான் மங்களூர் சொல்லிட்டு எல்லாத்தையும் வரவேற்க சொல்லிட்டு நீங்க பிரணத்தி ஸ்டார்ட் பண்ணிடுங்க மாதாஜி. கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நான் இன்னைக்கு இன்னோட செஷன் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் குழாயிலேருந்து நம்ம அதுலேருந்து அவளோட எல்லாத்தையும் யாரெல்லாம் குரு நம்மளோட ஆச்சாரியர்கள் குருகள் அவரோட அன்போட இதோட ஸ்ரீ பிரபுபாதாவோட அவரோட ஆசீர்வாதத்தையும் அதே மாதிரி ஸ்ரீ ஜெயபாத்தகா சுவாமியோட ஆசீர்வாதத்தையோடையும் அதே மாதிரி என்என்டி பிரபுஜி நாமனிஷ்ட பிரபுஜி பிரசிடென்ட் ஆஃப் இஸ்கான் குலை அவரோட தயவாலும் அவரோட அன்பாலும் அவரோட ஆசீர்வாதத்திலையும் நான் இந்த கிளாஸ் இன்னைக்கு ஆரம்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் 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 ஹரே ஹரே. அவ பிரணத்தி சொல்றேன். யாராவது சொல்றல நான் சொல்லட்டுமா? டிவோட்டிஸ் யாராவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞாத்திமிராந்தஸ்ய ஞானாந்தனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं तथाति स्वं पदान्तिकम् वन्दे अहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवामच श्रीरूपं शाक्रजातं सह गण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजन्नसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णबाधा स गणललिता श्रीविशाखान्वितामच हे कृष्णा सिंधु दीनबंधु जगत्पते गोपेक्षा गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गोब्रह्मण्याय च जगदिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो वहवदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय दतालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी इति नामिने नामसे सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चादेशधारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपं स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत
दादारा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम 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 ஹரே ஹரே. ஓம் சத் சத் சத். ஹரே கிருஷ்ணா. இது நம்ம வந்து ஸ்ரீ ராதா ஸ்ரீ ராதா கோவிந்த கோவில்ல இருந்து இஸ்கான் மங்களூர்ல இருந்து எல்லா புகழும் ஷீடை பரம்பரைக்கு. இதில் யார் ஸ்தாபகாச்சாரியார்? அவரது தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். அதே மாதிரி அவரோட புனித வந்து ஜெயபதக சுவாமி குரு மகாராஜ். அப்புறம் நம்ம வந்து நாமோ நிஷ்டோ பிரபுஜி அந்த இஸ்கானோட இதுலேருந்து கொலையிலேருந்து யார் நம்ம பிரசிடென்ட் ஆஃப் இஸ்கான், அவரால் தான் நம்மளால் இந்த ஜூம் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு எவ்வளோ பேட்ச் அப்புறம் வந்து இது பண்ணி கோவிலை கட்டி பிரமாதமாக பண்ணியிருக்கார். ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம வந்து பகவத்கீதையோடு 5வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். கர்மயோகம். அது என்னன்னா கிருஷ்ண உணர்வில் செயல் மற்றும் நவீன மனக்கட்பாடு. நம்ம நேத்தி 4வது சாப்டர்ல என்ன படிச்சோம்? நம்ம என்னெல்லாம் படிச்சோம்? கொஞ்சம் சம்மரி போலாமா? நம்ம என்ன படிச்சோம்னு 4th சாப்டர்ல இதுல என்ன நம்ம சொல்றான்னா, 4வது சாப்டர்ல என்ன சொல்றான்னா வந்து எல்லாம் யோக முறையும் சனாதன யோகமும் அதெல்லாம் ஆத்மாக்களை என்னெல்லாம் செய்யப்படும் செயல்களும், அதே மாதிரி இந்த யோகத்தில் வந்து 2 வந்து யாகங்கள் இருக்கின்ற. ஒண்ணு வந்து பௌத்தம உடைமைகளை துறக்கும் யாகம், இன்னொன்னு என்னன்னா ஆத்ம ஞானத்தில் யாகம். இது வந்து தூய ஆன்மீக செயல். இதெல்லாம் நம்மெல்லாம் உடைமைகளை துறக்கும் யாகத்தை எல்லாம் ஆன்மீக உணர்வுடன் இணைக்காலாட்டா அதுக்கு வந்து அது வந்து என்ன ஆயிடுறது? அது பௌதிகமானதான் ஆயிடுறது. அதனால நம்ம வந்து என்னைக்குமே யாகம் பண்ணா நம்ம ஆன்மீக நோக்கத்துடன் தான், பக்தி தோண்டுல தான் அதை செஞ்சாதான் அந்த யாகம் பக்குவம் அடைகிறது. நம்ம வந்து ஆன்மீக செயல்கள் எல்லாம் வரும்போது நம்மளோட சொரூப நிலையில அறிந்திக்கிறது, பரமபரிசனா பக்தி உண்மையாக எப்படி அறிந்திக்கிறோம், இதுதான் 2 விதமா பிரிக்கப்படுது இல்லையா? அதே மாதிரி பகவத்கீதையில வந்து ஆன்மீக வரிவில் வந்து 2 பிரிவுகள் இருக்கு. அது வந்து ரொம்ப எளிமையாக நம்மளுக்கு தோணலாம். ஆனா அது வந்து இறைவனோட அம்சம் என்று ஒரு பக்குவான ஞானம் அறிவதுல ஒண்ணுமே சிக்கலே கிடையாது இல்லையா? அதனால நம்ம வந்து அந்த ஞான பகவானின் திவ்யமான எப்படி செயல்கள் எல்லாம் எப்படி நம்ம ஈஸியா புரிந்து கொள்ள முடியும், அதே மாதிரி அது நம்மளுக்கு எப்படி நன்மையாகும், இதை நம்ம பார்த்தோம். அதனால இந்த அத்தியாயத்துல என்ன பார்த்தோம்னா, 4th சாப்டர்ல பரமபுருஷன் வந்து தன்னது எல்லா உன்னதமான செயல்களை சொன்னார். அப்புறம் கீதையின் அறிவர்களையும் யாரு உணரலையோ, யார் நம்பிக்கை இல்லாம இருக்காளோ அவளுக்கு வந்து ஒரு தன்னோட சுதந்திரத்தை அவள் தவறாக மிஸ்யூஸ் பண்றா இல்லையா? அதனால இந்த அறிவுகள் எல்லாம் பெற்று எல்லாம் வந்து தெரிஞ்சு கூட பரமபுருஷன் பகவானோட நித்தியமான ஆனந்தமான இயற்கையை வந்து யாருக்கு புரிந்து கொள்ளவன இருக்கணும், அவன் வந்து முட்டாள் தான் சொல்ல முதல் முட்டாளமா. அதனால என்னன்னா கிருஷ்ண உணர்வில் வந்து எப்படி கொள்கை எல்லாம் படிப்படியாக கேட்கிறாளோ அவ வந்து அந்த யார் அவதான் அந்த அறியாமை பாதையிலிருந்து வெளியில வர முடியும். அதெல்லாம் தேவர்களுக்காக யாகங்கள், பிரம்மனுக்காக யாகம், பிரம்மச்சாரியம், குடும்ப புலநடுக்கம், அஷ்டாங்க யோகம், பயிற்சி, தவம், பௌதிக உடமைகளை துரத்தல், வேதங்கள் படி வர்ணாசம் தர்மம் என எல்லா சமூக அமைக்கும் பங்கு பெறுவதால் செய்யப்படும் என்னெல்லாம் யாகங்களா இருக்கோ அதெல்லாம் பலவேறு யாகங்கள் மூலம் கிருஷ்ணர்களும் நம்மளுக்கு வந்து அதுலேருந்து கிடைக்கிறது நம்ம கிருஷ்ணர். அதனால யாகங்களை வந்து எப்படி ஒழுக்கப்படுத்தும் செயல்கள் எல்லாம் எப்படி அடிப்படையாக இருக்கிறதோ அதே மாதிரி இந்த செயல்கள் எல்லாம் வந்து முக்கிய உள்நோக்கம் வந்து தன் உணர்வே ஆகும். அந்த இலட்சியத்தை யார் தேடுகிறாளோ அவ பகவத்கீதையை உண்மையாக புரிஞ்சுக்கிற ஒரு ஸ்டூடெண்ட். அதனால நம்ம வந்து கிருஷ்ணரோட அதிகாரத்தை யார் சந்தாகிக்கிறாளோ அவ வீழ்ச்சி அடி. அதனால்தான் பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்குன்னா, எந்த சாஸ்திரம்னாலும் இந்த அங்கீகரிக்கப்பட்ட யார்கிட்ட நம்ம கற்றுக்கணும், ஆன்மீக குருக்கிட்ட இருந்து சரணமடைந்து அவருக்கு தொண்டு செய்து அவர்கிட்ட நம்ம பயில்க்கணும். அதுல இருந்து நம்மளுக்கு வந்து அறிவு விருத்தி ஆகும். அது மாதிரி எந்தெல்லாம் முதல் அநாதி காலத்திலிருந்து யார் ஸ்ரீடபரமே சேர்ந்திருக்களோ, யார் ஆன்மீக குருவான கோடிக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு கூட நம்ம சூரிய தேவனுக்கு உபதேசப்பட்டது. இன்று வரை எல்லாமே பூவலகில் எல்லாரும் வந்து இந்த பகவான் கட்டளையிலிருந்து தான் கொஞ்சம் கூட
வெளியில கொஞ்சம் கூட பிழறதே கிடையாது. அதனால நம்ம வந்து பகவத்கீதையில வந்து பாதை கீதையில என்ன சொல்றாளோ அதே மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணணும். தன்னோட சொந்த நோக்கங்களுக்காக கீதையிலிருந்து உண்மை பாதையிலிருந்து இருக்கிற உள்ள அந்த சுயநலம் யாருக்கு இருக்கோ அவள எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அதனால நிச்சயம் யாரு கிருஷ்ணரே தான் பரமபுரி. அவரோட செயல் தான் எல்லாமே திவ்யமானவை. அதுதான் நம்ம யார் அறிகிறாளோ அது வந்து இந்த பகவத்கீதா படிக்கும் யாரு ஆரம்ப நிலையிலிருந்து அவன் வந்து முக்தி பெற்ற ஆத்மான்னு சொல்றான். இதான் நம்ம ஒரு குட்டி சமரியா சாப்டர் 4 சொன்னேன் நான் உங்களுக்கு. அந்த இப்போ வந்து அத்தியாயம் 5ல போலாமா? அதுல நம்ம என்ன பார்க்க போறோம்? கர்மயோகம். கிருஷ்ண உணர்வில் செயல் செய்தான் கர்மயோகத்துல நம்ம என்ன பண்ண போறோம்னு நம்ம அதை பார்க்க போறோம். அது வந்து ஃபர்ஸ்ட் 5.2 போலாமா? யாரா படிக்கிறா ஸ்லோகம்? நான் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச சம்யாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் சசம்சசி யச்சர்யேய ஏதயோரேகம் தன்மே ப்ரஹ்மீசு நிச்சிதம். ஸ்ரீ பகவானுவாச சம்யாசः கர்மயோகச்சः நிஹத்ரேயச கராவுபௌ தயோஸ்து கர்ம சம்யாசாத் கர்மயோகோ விஷிஷ்யதே. அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பரிந்துரைத்தார். செயலை துறத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்றானா, அர்ஜுனன் கேக்குறான், கிருஷ்ணரே, முதலில் நீங்க வந்து செயலை துறக்குவோம் அப்புறமா பக்தி செயலாற்றுறோம் என்று நீங்க சொல்லியிருக்கீங்களே, இது ரெண்டுத்துல எது சிறந்த நம்மளுக்கு நன்மைக்கு தருவது எது என்னது எனக்கு தயவு கூர்ந்து எனக்கு தெளிவாக விளக்குங்கிறான். நம்மளோட பகவத்கீதையில வந்து இந்த அத்தியாயத்துல என்ன பண்ணியிருக்கானா, என்ன சொல்லியிருக்கானா, வரட்டமா யார் இருக்காளோ, மன அன்மத்தோட யார் இருக்காளோ, அதோட பக்தி தொண்டு செயலாற்றுறதே அதை கம்பேர் பண்ணினா பக்தி தொண்டு செயலாற்றுறது ரொம்ப ரொம்ப உயர்ந்தது. அது வந்து யாரு வரட்ட அனுமானத்தை விட பக்தி தொண்டுமோ ஈஸி. அதனால்தான் இயற்கையிலேயே என்னன்னா, இது ஒரு வகை வந்து ஒரு நம்மள விடுவிக்கின்றது. இந்த நம்ம 2வது அத்தியாயத்துல என்ன பாக்குறோம்? ஆத்மாவை பத்தி பார்த்தோம். அந்த ஆரம்ப அறிவும் ஜட உடலில் அதெல்லாம் எப்படி பிணைக்கப்பட்டுகிறது அதை பத்தி நல்லா வழக்கி இருக்கிறார். அதே மாதிரி புத்தியோகம் என்றது வந்து பக்தி தோண்டில் வந்து இந்த பௌதிக பந்தத்திலிருந்து எப்படி வெளியில வரணும் அது வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கு. அதே மாதிரி 3வது அத்தியாயத்துல என்ன சொல்லியிருக்கு? ஞானத்தின் தளத்தில் எப்படி நிலை பெற்றிருக்கிறானோ அவெல்லாம் கடமைகளும் எதுவுமே இல்லைங்கிறது அது சொல்லியிருக்கா. அதே மாதிரி 4வது அத்தியாயத்துல என்ன சொல்லியிருக்கா? எல்லா விதமான யாக செயல்களும் ஞானத்தை முற்றும் பெறுவதாக அர்ஜுனன் கூட சொல்றாரு இல்லையா? அதனால பகவான் இருந்தா கூட 4வது அத்தியாயத்தில் இருந்ததுல என்ன சொல்லியிருக்கா? பக்குவமான ஞானத்திலே வந்து யார் நிலை பெற்று எழுந்து கிருஷ்ணன் சொல்றார் அர்ஜுனனுக்கு, இந்த மாதிரி வந்து பக்குவமான ஞானத்திலையும் நிலை பெற்று எழுந்து நீ போரிடு. அதான் அறிவுறுத்திக்கிறார். அது மாதிரி பகவான் வந்து மாதிரி பக்தியோட எல்லாரும் செயலாற்றுறதும் ஞானத்தில் வந்து ஒரே நேரத்துல வலியுறுத்தினால கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் குழம்பி போன அந்த மனசை வந்து மன உறுதியை குலைத்து விட்டார். கொஞ்சம் அந்த குழப்பத்திலேருந்து அர்ஜுனன் வெளியில வந்துட்டான். எப்படி நம்ம வந்து நம்ம ரொம்ப நம்ம அது கிருஷ்ணர் அது பகவான் அவருக்கு எல்லாம் சொல்றார், நீ எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், இதுல இருந்து வெளியில வா, எப்படி வான்னு. அதே மாதிரி புலன்களை வந்து எப்படியுமே அனைத்து செயல்களும் முற்றிலுமே நிறுத்தி விடுறது. அதுதான் ஞானம் வந்து துறவு என்று அர்ஜுனன் வந்து அவனுக்கு தோணிடுத்து. இந்த மாதிரி அவனுக்கு என்ன தோணித்துன்னா, அந்த புலன்கள்லாம் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து இது ஞானம் வந்து துறவு இதெல்லாம் இது பண்ணினாதான் அது அந்த மாதிரி ஞானத்துல என்ன துறவு தான் பெஸ்ட் அவனுக்கு தோணி விடுறது அர்ஜுனனுக்கு. அதனால பக்தி தொண்டில் இருந்தா செயலாற்றினால் யாரு செயல் பண்றாளோ அது வந்து அது வரும் பொறுத்தவரையில வந்து
துறவும் வந்து ஒன்றுக்கொரு ஒத்து போகவே போகாது. எதனாலன்னா சந்நியாசம் வந்து ஞானத்தோட துறவு இருந்தா கூட எல்லா விதமான செயல்கள் இருந்து எப்படி முழுமையாக விடுபடுகிறது எல்லாம் தோன்றது இல்லையா? யாருக்கு முழு ஞானத்தையும் செயல்படுகிறாளோ அவளுக்கு விளைவெல்லாம் அது அப்பாற்பட்டது. அதனாலதான் என்னைக்கு நம்ம செயலின்மை நம்மளால ஒப்பானது என்பதை அர்ஜுனனுக்கு அது புரியல. அதுக்கு அப்புறம் அது மாதிரி அவர் அதனால என்ன பண்ணணும்னா எந்த செயலை முற்றிலும் துறந்து விடுவதற்காக ஒரு மொழி அறிவோட நம்ம எப்படி செயல்படணும் என்று கேட்கிறான் அர்ஜுனன். அப்புறம் என்னன்னா புருஷோத்தமாக முழு கடவுள் சொல்றாரு. அதுக்கு வந்து அவர் பதில் சொல்றாரு. அவர் நீ வந்து செயல துருத்தல் பக்தியோட செயல்படும் ரெண்டுமே முக்திக்கு தான். ஆனா இது இரண்டுல எது செயலை துருப்பதால் பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். இது வந்து நீ வந்து செயலை இது துரத்துற இவனோட என்ன செயல் கொடுத்துருக்காளா துரத்துற கூட பக்தி தொண்டில் யார் போறாலும் அதோட அது பெட்டர்ன்னு சொல்றாரு. அது நம்ம வந்து என்னன்னா நம்ம புல நுகர்ச்சி தேடுறோம் இல்லையா, அந்த பலநோக்கு செயல்களே பௌதிக பந்தத்திற்கு காரணமாகும். எந்தெந்தாலும் நம்ம இந்த புலனுணர்ச்சி என்ன பண்றது பலநோக்கு செயல்கள் நம்ம பண்றோம். ஆனா அது வந்து நம்ம வந்து பந்தத்துல வந்துடுறோம். ஏன்னா நம்ம வந்து பலன் வந்து என்ன நம்மளுக்கு பண்ணினா இது திருப்பி நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அந்த பலனை யோசிச்சுதான் ஒருத்தர் செயலே பண்றார். அது வந்து நம்ம என்னன்னா இன்னும் பௌதிக பந்தத்துல இருந்து நம்ம வந்து மெயின் காரணமா ஆயிடுறது. அது வந்து ஒரு உடல் வந்து சௌகரத்தியாக எல்லாம் அதிகரக நோக்கத்துடன் எல்லாமே செயல்களும் ஒருத்தர் ஈடுபட்டு இருக்கிறவரா. அது மாதிரி பல்வேறு வகையான உடல்கள் மாற்றுவதும் அதனால பௌதிக பந்தத்தை நீட்டிக்கொள்வதும் உறுதியாகும். என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து இந்த பல நோக்கு செயல்கள் இது பண்ணினா நம்ம வந்து பக்தி தோன்றலத்தை நம்ம வந்து ரீச் ஆக முடியாது. நம்ம வந்து அதே மாதிரி கடவுளோட இதுல நம்ம ஆன்மீக உணர்வு வரவே வராது. அதனால என்ன ஆகுது திருப்பி திருப்பி இதை நம்ம இந்த சைக்கிள்லயே திருப்பியும் வரும். ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடல் இன்னொரு உடல் இது அதே மாதிரி பௌதிகம் பந்தம் நம்மளுக்கு நீண்டுட்டே இருக்கு. அது வந்து டெஃபினட். அதனால நம்ம வந்து எல்லாரும் அந்த புலன் வச்சு எல்லாரும் பித்து பிடிச்ச மாதிரி எல்லாரும் சுத்தின்னு இருக்கா. வந்து என்னைக்குமே அது வந்து என்னன்னா கடந்த காலத்துல நீங்க என்னெல்லாம் நீங்க பலநோக்கு பண்ணிருக்கீங்களோ அதோட இதெல்லாம் அதோட ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் தான். இதனால அது என்ன அது பல நுகர்ச்சியில என்ன இருக்கு முழுச துன்பம் தான் இருக்கே தவிர அதுக்கு வந்து தன்னோட இப்போதான் உடலை பத்தி யோசிக்கிறாளே அவள் தோன்றுது. ஆனா அவ அதை யோசிக்க மாட்டேங்கிறா. இது வந்து இந்த உடல் நம்மளுக்கு டெம்பரரி தானே, பெர்மனன்ட் கிடையாது. அதனால என்னெல்லாம் நம்ம பெர்மனன்ட்டுக்கா பண்ணணும் அதுக்காக என்ன பண்ணலான்னு அந்த மாதிரி வந்து யாரு அந்த பௌதிகம் இருக்கிறவா யோசிக்க மாட்டேங்கிறா. அதுல பௌதிகம் அதை யோசிக்காதனால என்ன ஆகுது திருப்பி இந்த சுழல்ல பிறப்பு இறப்பு சுழல்ல மாட்டின்ட்டு திருப்பி சுத்தி அதுல இருந்து வந்துட்டு இருக்கா. அதுல என்ன பிரயோஜனம்? டெம்பரரி உடம்புக்காக இவ்வளவு நீ இது வந்து நம்மளுக்கு வந்து தொல்லை கொடுத்துக்கலாமா? அதே தான் வந்து அதுக்கு வந்து ரொம்ப அந்த புலனுகர்ச்சிக்காக என்னெல்லாம் பண்றாலும் அதெல்லாம் நல்லதே கிடையாது. ஒருத்தர் வந்து என்னன்னா உண்மை நிலையினை வந்து எப்போ மட்டும் அவளுக்கு புரியலையோ அதை மாற்றி அவ வாழ்க்கையில என்னைக்குமே தோல்விக்கு மேல தோல்வி வந்துட்டே இருக்கும். அந்த உண்மை நிலை எப்படி அறிந்து கொள்ள மட்டும் எது புலநோக்கு செய்களுக்காக நம்ம வந்து செய்தின்னு இருக்காளோ அதே மாதிரி திருப்பியும் யார் புலநுகர் விஷயங்கள் ஒருத்தன் வந்து மூழ்கி இருக்காளோ அவ தன்னோட உடல்களிலே மாற்றிக்கொண்டே இருக்கணும். அதுதான் மனமானது என்னன்னா பல நோக்கு செயல்கள் தான் எப்போதும் மூழ்கின்னு இருக்கு. அது வந்து அது அறியாமல் இல்லாம தான் இருக்கு. அது மாதிரி பாதிக்கப்பட்டு இருக்கு. அதனால்தான் நம்ம என்ன பண்ணணும்னா வாசுதேவரோட பக்தி தொண்டின் மீது அன்பை வளர்த்தா வச்சுக்கோங்க. அது அவசியம். அந்த செய்தால் வழியே நம்ம இந்த பௌதிக வாழ்க்கையிலிருந்து பிணைப்பிலிருந்து வெளியே வாய்ப்பே கிடையாது. அதனால நம்ம என்னத்தை பண்ணணும் அதுக்காக பக்தி தொண்டில் வந்து வாசுதேவரோட இதுல நம்ம வந்து ஆன்மீக இதுல நம்ம வந்து என் அன்பை நம்ம வளர்க்கணும். அதுதான் ரொம்ப அவசியம். அதுதான் நம்ம முக்தி அடைக்கிறதுக்கு அந்த ஞானங்கிறது நம்மளுக்கு ஆன்மீக ஆத்மாக்கு அது மட்டும் கூட போறது இல்லை. ஆனா அந்த ஆன்மீக ஆத்மால என்னெல்லாம் பண்ணணும் செயல் பண்ணணும். இல்லட்டா இந்த பௌதிக இணைப்பில இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. அதுக்காக என்ன பண்ணணும் நம்ம கிருஷ்ண உணர்வில் வந்து என்னெல்லாம் செயல்கள் பலன் நோக்கி செயல்படுவர்கள் யார் முழு ஞானத்துடன் அந்த செயல்கள் எல்லாம் உண்மை ஞானம் என்ன இருக்குன்னு அதையே நம்ம வந்து பலம் படுத்தணும். எப்படி பிரிட்ஜை நம்ம இது பண்ணும்போது நம்ம பிரிட்ஜ் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் நம்மளுக்கு எல்லாம் உண்டு. அது மாதிரி பில்டிங்ல நம்ம இது பண்ணா எப்படி பேஸ் இல்லைன்னா அப்புறம் எல்லாம் சரிஞ்சு விடுறது இல்லை. அதனால பேஸ்மெண்ட் சரியா இருக்கணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் நம்ம வந்து உண்மை ஞானம் எப்படின்னு பண்ணிட்டு புலநுகர்ச்சி இதுல வெளியில வந்து பௌதிக விளக்குல இருந்து வெளியில வந்து நம்ம
இந்த சுழல்ல இந்த இது மாதிரி நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க, ரவுண்ட் மாரி ஒரு ரவுண்ட் மாதிரி போயிட்டு இருக்கோம் பாரு, அது மாதிரி போகாம நம்ம வந்து அது மாதிரி எப்படி ஆத்மாவோட இதே உண்மை நம்ம தூய்மைப்படணும். இல்லாட்டா இந்த மாதிரி நம்ம பௌதிக செல்வம் நம்மளோட ஆத்மாவும் நம்மளோட வந்து தூய்மையாகவும் இருக்காது. வந்து அதனால திருப்பி திருப்பி நம்ம பல நோக்கு செய்களையும் திருப்பி திருப்பி வந்துட்டு போவோம். அதே மாதிரி நம்ம கிருஷ்ணாமுடர்ல வரலன்னு வச்சுக்கோங்க, இந்த பல நோக்கு செய்களில வந்து ஒருத்தன் வந்து தானாவே விடுபடணும்னா என்ன பண்ணணும், வந்து இந்த பௌதிக தளத்துல இருந்து கீழே வரணும். அப்படி கூட அவசியம் இல்ல. இந்த கூட இந்த பௌதிக தளக்கு இருக்க இந்த கிருஷ்ண உணர்வு வந்து செயல்படணும். எக்கணமும் எப்பவான எந்த இடத்துலயும் நம்ம வீழ்ச்சி அடையலாம். அது வந்து அந்த அபாயம் இருக்கு. அந்த துறவை காட்டிலும் எப்போதும் மேலானது வந்து ஆன்மீகத்தோட தான். ஸ்ரீ குரு ரூப கோஸ்வாமி கூட தன்னோட பக்தி ரசாம்சத்துல சொல்லியிருக்காரு. அது வந்து இதெல்லாம் எப்படிலாம் நீங்க முக்தி அடையணும், இதெல்லாம் எப்படி பண்ணணும்னு. அதே மாதிரி நம்ம வந்து தொடர்பு எப்படின்னா பரமபுருஷ பகவானோட பௌதிகமான இல்லாம நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து எப்படி நம்ம வந்து நல்ல பாதையில எப்படி போகணும்னு அந்த மாதிரி யோசிக்கணும். ஆன்மீக பாதைக்கு என்னெல்லாம் வேணும்னோ அதெல்லாம் நம்ம இது வந்து நம்முடைய இறைவன் வந்து சொந்தமானது நம்மளுக்கு. யார் வந்து உரிமை கொண்டாடக்கூடாது. அதனால ஞானத்தை வந்து கூடியனாத எப்படி அந்த துறவு தான் ஃபுல் நல்லது. அதனால யாருக்கும் வந்து உண்மையில யாருக்குமே எதுவுமே சொந்தமே கிடையாது. எல்லாமே அதை ரியலைஸ் பண்ணணும். இந்த வீடு நம்ம கட்டுறோம், இந்த வீடு தற்காலிகமானது தானே. நம்ம போகும்போது இந்த வீடு போப்புறோம், இந்த மாதிரி பணம் இவ்வளவு பணம் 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 பின்னால ஓடிட்டு இருக்கோம். இந்த பணத்தை நம்ம போப்புறோமா, எடுத்துட்டு போப்புறோமா? ஒண்ணும் இல்ல. நகை நட்டு எல்லாம் இங்கதான் விட்டுட்டு போப்புறோம். அதனால நம்ம வந்து நம்ம என்னெல்லாம் வந்து பெர்மனன்ட் காப்பணும், என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் யோசிச்சு ஆன்மீக உணர்ச்சியை எப்படி வளர்க்கணுமோ அதெல்லாம் யோசிச்சு அந்த மாதிரி பாதையில நம்ம வந்து வரணும். வந்து இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து கிருஷ்ண உணர்வில் நம்ம எனக்குமே செயல்படணும். அதுமான பக்குவமான செயல் வந்து நம்ம வந்து போயிட்டு அதை வந்து அதுல என்னெல்லாம் நம்மளுக்கு நம்மளுக்கு நன்மை புரியுமோ மாதிரி யோசிச்சு நம்ம இது பண்ணோம். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் குழப்பம் சன்னியாசியா சன்னியாசமா செயலில் ஈடுபடுவதா, அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது. கேள்வி என்னன்னா, செயல்களை துறப்பது சிறந்ததா அல்லது பக்தியுடன் சிறந்ததா? அவர் கேட்கிறார். அவர் குழப்பமா எழுதார் அர்ஜுனன். நம்ம வந்து இந்த மாதிரி செயல்கள் பண்றது சிறந்ததா அல்லட்டா பக்தியோட செயல்பட சிறந்தா? இப்படி பகவான்கிட்ட கேட்கிறார். கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அதுக்கு? ரெண்டுக்குமே விடுதலைக்கு வழிவைக்கும். ஆனால் செயல்களை துறப்பதை விட பக்தியுடன் செயல்படுவதே சிறந்தது. ஆனா இது ரெண்டுமே விடுதலைக்கு வழி உண்டு. ஆனா அந்த செயல்களை விட்டா எப்படி நம்ம வந்து பக்தி தோண்டல பண்ணா இது இன்னும் சிறந்ததுங்கிற. அதுக்கப்புறம் தியாகி, அதுல என்னெல்லாம் சொல்லியிருக்கா? யோகி என்ஜாயர், பொருட்களை தனது இன்பத்திற்காக தேடி ஒப்புப்பவர் மனநிலை. இது எனக்கு வேண்டும். இது மாதிரி என்ன ஆறுதுன்னா, ஒருத்தன் வந்து பொருட்களை பார்த்தானா ஆசை, நான் வந்து தன்னோட இன்பம் இதுலதான் எல்லாம் என்ன சாப்பிடலாம், இது பண்ணலாமா, இது பண்ணலாமா, இது சாப்பிடலாமா, இது சாப்பிடலாமா, அது அப்படி ஒரு ஆசை, அப்படி ஒரு கிரீடினஸ் அது மாதிரி இது இருக்கு. அதுக்காக நான் அந்த பொருட்களுக்காக தன்னோட இன்பத்தெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணுவோம். அதோட ஒப்பேன் இருக்கா பாருங்க. அந்த மனநிலையில வந்து இது இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், இதோட இது போகாது, இன்னும் வேணும், நம்ம என்னெல்லாம் கண்ட இன்னும் என்ன கிடைக்கட்டும், அந்த மாதிரி ஒரு ஒரு வந்து மனசுல ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஒரு இல்லாம கொஞ்சம் ஒரு ட்ரீ எப்படி வளர்ற மாதிரி நம்மளோட அந்த எக்ஸ்பெக்டேஷனும் வளர்ந்துட்டே இருக்கணும். இதுல வந்து இதெல்லாம் என்ன, தியாகினா எப்படி இருப்பானா, இதுல வந்து போகினா எப்படி இருப்பா, போகினா எப்படி போகத்துல எல்லாருக்கும் இது என்ஜாயர் எப்படி இருப்பானா, இந்த மாதிரி என்ஜாய் பண்றதுக்கு யோசிப்பார். இது சாப்பிடலாமா, அது பண்ணலாமா, இன்னும் வேணும், இன்னும் சாப்பிடலாம், அதை சொல்லலாம். அவளுக்கு என்ன, அது வந்து அந்த பக்குவ நிலையே அவளுக்கு வராது. இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு ஒரு கிரீடினஸ் தான் இருக்கணும். ஒரு ஒரு அதுல ஒண்ணு அவன் முன்னுக்கே வர முடியாது. தியாகி எப்படி இருப்பா, இதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே வேண்டாம்ப்பா, இதெல்லாம் உலகம் எனக்கு பற்றுமே வேண்டாம், நல்ல பயந்து ஓடிடுவாரு. அந்த வந்து இது இனிமே இது வேண்டவே வேண்டாம், எனக்கு இதெல்லாம் ஷார்ட்டா வேண்டவே வேண்டாம். எனக்கு வந்து என்னைக்குமே நம்ம வந்து உணவு சாப்பிடும், நம்ம லேட்டரா நம்ம நிறைய சாப்டரை படிப்போம். நம்மளோட உணவை எப்படி சாப்பிடணும், எப்படி வந்து எந்த மாதிரி ஆகாரம் உள்ளு கொண்டுக்கணும், ஜாஸ்தியும் சாப்பிடக்கூடாது, குறைச்செல்லாம் கூப்பிடக்கூடாது, மீடியமா காமிச்சிட்டு இன்னும் நம்ம வந்து எப்படி அந்த உணவு எப்படி இருக்கணும் அதெல்லாம் நம்ம லேட்டர் நம்ம சாப்டர்ல பார்ப்போம். பக்தன் டிவோட்டி எப்படி இருப்பான்,
அவரோட என்ன மெயின் எய்ம் இன் லைஃப் என்ன இருக்கும்? எல்லாமே கிருஷ்ணரோடது. எனக்கு ஒண்ணுமே இல்ல. அவர்தான் நான் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். நான் ஒரு துருவி ஆக்சுவலா. நீ என்னதான் சொல்றியோ பகவான், அதெல்லாம் நான் பண்ணுவேன் பகவான். நீ எனக்கு சொல்லு. நான் அதே மாரி நான் உங்கள ஒபே பண்றேன். அந்த மாரி இருக்கிறது. யாரு சேவை செய்றாளோ, அவளோட இலக்கு என்னன்னா, மெயின் எய்ம் இன் லைஃப் என்ன இருக்கும்? கிருஷ்ணரோட தியானம், கிருஷ்ணர் என்ன சொல்றாளோ, கிருஷ்ணருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ, கிருஷ்ணருக்கு என்னெல்லாம் வேணுமோ, கிருஷ்ணருக்கு எப்படி பக்தி தொண்டு நான் பண்ண முடியும்? என்ன பண்ணா நாளைக்கு என்ன பண்ணணும்? இன்னைக்கு என்ன குறைச்சல்? நாளைக்கு என்ன பண்ணலாம்? எப்படி டிடி வொர்ஷிப் பண்ணலாம்? எப்படி அவர டெக்கரேட் பண்ணலாம்? எப்படி என்ன பிரசாதம் பண்ணலாம்? அவருக்கு எப்படி சேவை பண்ணலாம்? அவருக்கு எப்படி அ பூவெல்லாம் கார்லண்ட் விதமா பண்ணலாம்? அதே மாரி தான் அவ யோசிப்பா. அதெல்லாம் இதுதான். இப்போ நம்ம 5.10 பார்க்கலாமா? யார் படிக்கிறீளா? மாதாஜி நான் படிக்க மாதாஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதா. பிரம்மண்யதாய கர்மாணி சங்கம் யாக்த்வா கரோதி யக லித்யதே நச பவானே பத்மபத்ரம் இமாபாம் பச. பற்றின்றி தனது கடமையை செய்து பலன்களை பரம புருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன். தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அதுபோல பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. ஹரே ஹரே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. யார் ஹரே பற்றங்களை கிருஷ்ணா. நம்மளோட தன்மைகளை செய்யறாளோ, யார் பலன்கள் இல்லாம பரமபுருஷனுக்கு அர்ப்பணிக்கிறாளோ, எப்படி தாமரை இலை இருக்கு, அது நீரால தீண்டப்படுறதா? இல்லவே இல்ல. அதே மாதிரி நம்ம பாவ விளைகளுக்கு நம்ம தீண்டுவதே கிடையாது. இங்க என்ன சொல்லியிருக்குன்னா, யாரு கிருஷ்ணா உணர்வுல இருக்காளோ அவ ஒரு முக்குணங்களில இருக்காவா. அந்த இந்த ஜட உலகம் என்னன்னா, என்னைக்குமே நம்ம உம் எல்லாமே நம்ம எல்லாமே நம்ம அந்த மாதிரி நம்ம என்னைக்குமே நம்ம வேதத்துல எல்லாத்தையும் நல்லா படிச்சு நம்ம பற்று இல்லாம நம்ம எல்லாமே எல்லாமே என்ன பண்ணாலும் நம்ம கடமைகளை பெற்றுட்டு அந்த பலன்களை எதிர்பார்க்காம அப்புறம் எல்லாருக்கும் என்ன தோன்றும், ஐயோ நான் நம்ம அவ கேட்கவே இல்லை, அவ என்னை இன்சல்ட் பண்ணிட்டாளே, என்னை ரெஸ்பெக்டே கொடுக்கலையே, எனக்கு இப்படி எல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டாலும் அதே மாதிரி யோசிக்க கூடாது. உன்னோட கடமையை மட்டும் நீ பண்ணு. ஆனா அந்த பலனை எதிர்பார்க்கவே பார்க்காது. எதிர்பார்த்தாதான் உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் ஆனாதான் உங்களுக்கு மனசுல துக்கம் வருது. ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டானே, இப்படி நம்ம குழந்தை பண்ணிட்டானே, இப்படி பண்ணிட்டானே, இவர் இப்படி பண்ணிட்டாளே, மாமியார் இப்படி பண்ணிட்டாளே, அந்த மாதிரி யோசிக்காம நம்மள கடமை மட்டும்தான் நம்ம பண்ணிட்டு பலன் தான் யோசிக்கவே கூடாது என்னைக்குமே. எல்லாம் கிருஷ்ண அர்ப்பணம்னு விட்டுடணும். எல்லாருக்கும் நம்ம கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்கார், இந்த கடமையை நம்ம பண்றோம், அது கடவுளுக்கே நம்ம அர்ப்பணிச்சிடுறோம். அதுதான் மெயின். இதுல இதான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நம்ம என்ன பண்ண கிருஷ்ணருக்கு நம்ம என்ன நம்ம இந்த க்ஷணம் நம்ம என்ன இருக்கு, பகவானுக்கு தான் சொந்தமானவை. நம்ம எல்லாமே கிருஷ்ணருக்கு தான். நம்மளுக்கு இதுல நம்ம உரிமையாளர் அது அந்த உரிமையாளர் எத்தனை பெர்மனண்டா, நம்ம டெம்பரரி தானே. அது எல்லாருமே யாரு பெர்மனன்ட், நம்மளுக்கு உரிமையாளர் யாரு? கிருஷ்ணர் தான். அவர் தான் நம்மளுக்கு சொந்தமானவர். அவருக்கு நம்ம தொண்டுல எப்படி ஈடுபட முடியும்? அதே மாதிரி யாரு பக்குவமாக யாருக்கு தோன்றதோ அவன் அந்த இயற்கையால புண்ணியமானாலும் சரி பாவமானாலும் சரி, அது யாரு விளைவுகளுக்காக பாதிக்கப்பட்டவனாக இருக்கிறான். ஒரு நம்ம ஒரு குறிப்பிட்ட நம்மளுக்கு செயலை கொடுத்திருக்காரு பகவான். அது அந்த பரிசு இந்த நம்ம ஜட உலகில் இந்த கிருஷ்ணா உணர்வில் இருக்கு மட்டும் ஈடுபடுத்தணுமே தவிர, நீரிலே இருந்தாலும் கூட எப்படி தாமரையில நனையாமல் இருக்கிறது மாதிரி நம்ம அதே மாதிரி நம்ம என்னைக்குமே எக்ஸாம்பிள் பார்த்துக்கணும். இந்த தாமரை இருந்தா நீர்ல நெறியறதா, அதே மாதிரி பட்டும் படாம நம்ம இருக்கணும். அவ்வளவுதான். நம்ம பட்டுக்கவே கூடாது. ஒண்ணுமே எக்ஸ்பெக்டே பண்ணக்கூடாது. சரி நம்மளுக்கு பண்ணியாச்சு, நம்மளோட கடமை பண்ணியாச்சு, நம்மளோட ஆயிடுத்து, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீ என்ன கடமையில நம்ம கடமையில இருந்து ஆனா இல்ல. ஆனா பகவான் என்ன சொல்றார், கடமை பண்ணிட்டு என்னோட தொண்டு பண்ணுங்கிற தர என்னைக்குமே கடமை விட்டுட்டு எனக்கு பண்ணுன்னு சொல்லவே இல்லை. எந்த இதுலயும் பகவான் நம்மளுக்கு சொல்லல. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எப்படி தாமரை மலர் தான் நம்ம லோட்டஸ் என்னைக்குமே மனசுல வச்சுக்கணும். அது எப்படி அது இருக்கோ அந்த அதே மாதிரி நம்ம என்னைக்குமே நம்ம ரியல் லைஃப்ல நம்ம என்ன பண்ண முடியும், எல்லாமே செயல்களை கிருஷ்ணரோட தான் ஒப்படைக்கணுமே தவிர, அத முடிவு என்னன்னா கிருஷ்ணர் உணர்வான். இந்த ஜட உலகில் எல்லாம் புலன்களை அடிப்படையில் எல்லாமே செயலாற்றுகிறார். ஆனா யாரு கிருஷ்ண உணர்வில் உடல் கிருஷ்ணருடைய சொந்தம் என்றது யோசிக்கிறாளோ, அந்த சேவையில எப்படி ஈடுபடுத்துகிறாளோ அவளுக்கு ஞானம் ஆட்டோமேட்டிக்கா வரும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹீண்ட் மதுரை இலை தண்ணீர் போல்.
யார் ஒருவன் பற்றுதலை விட்டு விளைவுகள் இறைவனிடம் ஒப்படைத்து செயல்படுகிறாரோ அவர் தாமரையில் இலையில் தண்ணீர் ஒட்டாதது போல் பாவத்தால் தீண்டப்படுவதில்லை. உலகத்தில் இருங்கள், ஆனால் உலகப்பற்று இல்லாமல் இருங்கள். கடமையை செய்யுங்கள், ஆனால் முடிவுகள் உரிமையாக்காதீர்கள். என்ன சொல்றா இதுல? என்னமா நம்ம என்னைக்குமே பக்கம் அந்த பற்றுதலை விட்டுட்டு எப்படி தாமரையில எப்படி தண்ணி கொண்டு இது பண்ணாம இருக்கோ அதே மாதிரி நம்ம இருந்துட்டு இது நான் உங்களுக்கு சொன்னேன்ல, எக்ஸ்பிளைன் பண்ணல, அதே மாதிரி நம்ம வந்து என்னைக்குமே நம்ம கடமையை பண்ணிட்டு கிருஷ்ணரோட இதுல இருந்து என்னைக்குமே நம்ம வந்து எல்லாத்தையும் அதே மாதிரி நம்ம இருக்கணும் என்னைக்குமே. இது வந்து உண்மையான பக்தி வர்சஸ் போலியான நடிப்பு. இந்த பாருங்க, பாம்பு பிடிப்புவர் பணத்திற்காக இறை உணர்வை நடித்தார், இவ்வளவு அடி வாங்கினார். இது பாருங்க, இதுல என்ன காமிக்கு பாருங்க. வந்து என்னன்னா உண்மையான பக்தி வர்சஸ் போலியான பக்தி இதை பத்தி சொல்லியிருக்கு. இதுல எப்படின்னா இவர் எப்படி வந்து பாம்பு பிடிப்பர் எப்படின்னா பணத்திற்காக நடிக்கிறாளா இல்லையா, விளைவு என்ன ஆச்சுன்னா வெட்டிந்து எல்லாத்தையும் அடி வாங்குறாரு பாருங்க இது பண்ணினதுனால. அதே மாதிரி ஹரிதாஸ் டாக்கூர் பத்தி உண்மையான பக்தியில இருக்கார். என்ன பண்ணாரு, அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா, ஒரு நாளைக்கு ஹரிதாஸ் டாக்கூர் 3 லட்சம் சான் பண்ணுவார். நான் பார்த்துக்கோங்களேன். அது வந்து அவர் வந்து அதனாலதான் அவருக்கு வந்து சைத்தன்ய மகாபிரபு கூட அவர்கிட்ட அவர் வந்து தான் வந்து பாப்பாரு. ஆனா அவருக்கு வந்து எந்த கோவில், அவன் முஸ்லீம் பை பர்த் வந்து முஸ்லீமா இருக்கிறதுனால அவருக்கு எந்த கோவிலும் வரமாட்டார் அவர். அதே மாதிரி அவர் வந்து இந்த கூட இந்த ஒரு கோவிலுக்கு வராதனால அவர் வந்து அப்படி ஒரு தூய்மையான பக்தர். ஒரு பெண்மணி அவரை ஒருத்தர் மீட் பண்ண வந்தார், அவருக்கு மீட் பண்ணணும் வந்தார். ஆனா அவர் மீட்டே பண்ணல. ஆனா அவர் என்ன சொன்னார், நான் சான் பண்ணிட்டு உன்னை வரேன் பாக்கிறதுக்கு. அந்த பொன்மணி இவர் வந்து கண்டினியூஸா சான் பண்ணிட்டே இருந்தார். அவளும் வெளியிலேயே நின்று அவளும் தூய பக்தி ஆயிட்டானா பாத்துக்கோங்க. எப்படி பாருங்க, ஒரு வந்து அவர் தூய பக்தர் எப்படி அவளை வந்து நீங்க ஒரு ப்ராஸ்டியூட்டை எப்படி மைண்ட் சேஞ்ச் பண்ணிட்டா பாருங்க. இவ்வளவு கண்டினியூஸா கேட்டு அவ சான் பண்ண ஆரம்பிச்சுட்டா. அவ இந்த கிருஷ்ண பக்தியில வந்துட்டாருன்னா பாத்துக்கோங்க. இதுல பாடம் என்னன்னா, கிருஷ்ணர் உங்கள் மனத்தையும் நோக்கத்தையும் பாக்குறார். ஆனா வெளித்தோற்றத்துல பாக்குறது இல்ல. உங்க வெளித்தோற்றம் அவர் கிருஷ்ணர் பாக்குறதே இல்லை. உங்க மனசையும் நீங்க எப்படி தூய்மையான இருக்கலாம், நீங்க எந்த நோக்கத்துல இருக்கீங்களோ, எந்த நோக்கத்துல நீங்க ஈடுபடுறீங்களோ அதுதான் பகவான். அது தர அவருக்கு எக்ஸ்டர்னல் அவருக்கு வந்து பாக்குறதே இல்லை. இன்டர்னலா நீ எப்படி நீ வந்து என்ன வர்ஷிப் பண்ற, என்னை எப்படி நீ சேவை பண்ற, நீ எவ்வளவு நினைக்கிற, நீ எவ்வளவு என்ன வந்து நினைச்சுட்டு எல்லாம் பண்ற, அதுக்கப்புறம் எது புலநோக்கு செய்யலாம பல நோக்கு செய்யலாம பண்ற, அதுதான் இன்னைக்குமே பகவான் பார்த்துட்டு இருக்காரு. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. மாதாஜி படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வித்யா வினய சம்பன்னே ब्राह्मणे कविहस्तिनि शनि सैव स्वपाकेश பண்டிதாக சமதர்ஷினக. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன், கீழ்ஜாதி என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே மாதாஜி. யாரு அடக்கமுடல் பண்டிதர்கள் எப்படிக்கா தங்களோட உண்மை ஞானம் வந்து யாரு கற்றடைந்த தன்னடக்கமுள்ள பிராமணரும் பசு, யானை, நாயை தின்றவன், கீழ்ஜாதி என்ற அனைவரையும் சமநோக்கில் காணுகிறார். நீ வந்து அவர் என்ன பண்றாரு, யாரு அடக்கமுள்ள பண்டிதர்கள் எப்படி இருக்கா, உண்மை ஞானம் வந்து எப்படி நம்ம வந்து தன்னடக்கமுள்ள பிராமணர், அந்த பசுவா சாப்பிடா இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், கீழ் ஜாதி மேல் ஜாதி அவெல்லாம் பாக்குறதே இல்லை. அவர் வந்து சமநோக்கமா தான் பாக்குறா. அதனால வந்து என்னன்னா உயிர் வேறுபாடுகளும் ஜாதி வேறுபாடுகளும் கிருஷ்ணர் பக்தன் வந்து பாக்குறதே கிடையாது. சமூக ரீதியில் அந்த பிராமணனா கீழ் ஜாதியில வேறுபட்டவள இருந்தா கூட உயிர் வந்து நாய், பசு, யானை ஆகிய வேறுபட்டவை. உடலில் வந்து இந்த மாதிரி வேற்றுமைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ, ஆன்மீகவாதிகள் கண்ணோட்டத்தில் எல்லாமே அர்த்தமற்றவைதான். ஆனா ஆன்மீகவாதிகள் அந்த மாதிரி பார்வையை வந்து எப்படி பரமனுடன் உள்ள உரையினால் சாத்தியம் அடைக்கிறதுன்னு அவர் சொல்றாரு. எதனால இனிமே என்ன சொல்றேன்னா, பரமபுருஷர் வந்து தன்னோட விரிவுகள் எல்லாம் பரமாத்மாவின் உருவில் அனைவருடன் அவர் எங்க இருக்கார், பகவான் நம்மளோட இதத்தில் இருக்கிறவர், நம்ம பரமாத்மாவா இருக்கிறார் அவர். அதனால இந்த பரமனை பற்றி இந்த ஞானம் வந்து உண்மையான ஞானம். அதே மாதிரி இந்த பலவர இனங்களை எல்லாம் சேர்ந்த எல்லாரும் பலவர ஜாதிகள் எல்லாம் உடல்கள் வரை எல்லாமே
எல்லாம் அவர் பகவான் எல்லாம் சமமாக பாவிக்கிறார், அன்புடையமா சமமாகவே இருக்கிறார். அதனால ஜீவன் எல்லா சூழ்நிலையும் பரமாத்மாவா தான் இருக்கிறார். பிராமணரோட கீழ் ஜாதியானது, உடல் ஒன்றும் இல்லை என்றெல்லாம் சொன்னா கூட கடவுள் பிராமணன் உடல் கூட கீழ் ஜாதியின் உடல் கூட பரமாத்மா எல்லாரோடமும் அவர் இருக்கார். பரமாத்மா கீழ் ஜாதியா இருக்கட்டும், மேல் ஜாதியா இருக்கட்டும், எல்லாம் ஒத்தர் இதெல்லாம் பிரம்மா அவர் பரமாத்மாவும் அவர் இதயத்துல இருக்கார் அவர். அதுக்கப்புறம் அதனால அந்த ஜட இயற்கையில எல்லாமே பல்வேறு குணங்களுக்கு பௌதிக படைப்புல உடல்கள் ஆனா அந்த ஆத்மா பரமாத்மாவும் ஒரே ஆன்மீக குணத்தே தான் இருக்கு. அவளுக்கு ஆன்மீக குணம் இருக்கு. அந்த குணத்திலிருந்தா ஆத்மாவுக்கும் தான் பரமாத்மாவுக்கும் உள்ள இருக்கிற ஒற்றுமை அவ சமமாக்க இருக்கவே கூடாது. அந்த குணம் எப்படி இருக்கு, உங்களோட குணம் நீங்க எப்போ எப்படி நீங்க பிஹேவ் பண்ணுவேன், அதே மாதிரி நம்ம குணம் நம்ம தான் அனலைஸ் பண்ணணும். நம்ம எப்படி நம்ம பண்றோம். கொஞ்ச நாள் இப்போ சத்துவ குணத்துல இருப்போம், கொஞ்ச நாள் நம்ம ரஜஸ் குணத்துல இருக்கோம், தமஸ் குணம். காத்தால நம்ம இது பண்ணும்போது மங்களார்த்தி எல்லாத்தையும் பாகவதம் பகவத்கீதா எல்லாம் கேட்கும் போதெல்லாம் நம்ம ஆன்மீக இதுல இருப்போம், தமஸ்ல சத்துவ குணத்துல இருப்போம். ஆனா ஒரு 10 மணி ஆயிடுச்சுன்னா திருப்பி நம்ம ரஜஸ்ல வந்துடுவோம், சில சமயம் தமஸ்ல கூட போயிடணும். அதுதான் அந்த குதிரைக்கு எப்படி கடிவாளம் போட்டு நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டரை பார்த்துக்கோமே, எப்படி இழுக்கிறதோ மனசை, அந்த இழுக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. அதனால நம்மளே யோசிக்கணும், இந்த மாதிரி நம்ம இருந்தோமே இருக்கா, இதனால எந்த காரணம், அதுல இருந்து நம்ம எப்படி வெளிப்படணும், எப்படி நம்ம பக்தி தோண்டுக்கு போனோம், அது நம்ம கையில இருக்கு. அதனால நம்ம என்னைக்குமே நம்ம பரமாத்மா நம்ம வச்சுக்கிறதுனா, சுத்தமா வச்சுக்கிறதுனா நம்ம கையில தான் இருக்கு. அதனாலதான் எப்படி நம்ம ஒவ்வொரு உடல்ல எப்படி இருக்கோ, அந்த எப்படி கடிவாளம் குதிரைக்கு வச்சுட்டு இருக்கணும், அதே மாதிரி நம்ம இழுத்து மனசை பக்குவமாவது வச்சுக்கணும்ங்கிறது நம்ம கையில இருக்கு. ஹரே கிருஷ்ணா. சமநோக்கு, ஈக்குவல் விஷன். பண்டிதர்கள் அனைவரையும் சமமாக பார்க்கிறார்கள். பாருங்க, பண்டிதர்கள் எல்லாமே சமமா பாக்குறா பாருங்க. ஆத்மா ஒன்னே ஒண்ணுதான். எல்லாமே உடல்கள் டிஃப்ரெண்டா இருக்கணும். ஆனா இப்போ நம்ம மாதிரிதான், ஆனா உள்ள இருக்கோம் ஆத்மாங்கிறது ஒன்னே ஒண்ணுதான். அது எல்லார்ட்டையும் பரமாத்மாவாக நம்ம காண்பது, அதுதான் உண்மையான எது நாலேஜ்னா உண்மையான அறிவு. அதுதான் சொல்லியிருக்கா இதுல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மனக்கட்டுப்பாடு, நம்ம மனக்கட்டுப்பாடு எப்படி வச்சுக்கணும். காற்றின் முன் தீபம். இது பாருங்க, நம்ம எப்படி நம்ம ஒருத்தருக்கு சில சமயம் மனசை கண்ட்ரோல் பண்ண முடிய மாட்டேங்கிறது. எப்படி நம்ம தீபம் நம்ம அதை ஏற்றி வச்சுட்டு அது எப்படி காற்றுல வந்தானே எப்படி ஃப்ளிக்கர் ஆகுதோ, அதே மாதிரிதான் நம்ம மனசு அப்படியே என்னெல்லாம் பண்ணலாம், என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம். ஆனா அந்த மனச நம்ம கையில கொண்டு வருது நம்மளோட கையில தான் இருக்கணும். அது நம்ம கட்டுப்படுத்த மனம் எதை நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம் மனம். இந்த காமிச்சிருக்கா பாருங்க, தீபம் எப்படி சுர விட்டு எழியறது, அது கவர் அப் பண்ணினா அது நம்ம ஒண்ணுமே இல்லாம மனம் அலப்பாயவே பாயாது. நம்ம அதனால என்ன பண்ணணும், தியானம் பண்ணணும்னு என்ன பண்ணணும், நம்ம சான் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் ராம். நம்ம சான் பண்றோமோ அத்தனை நம்ம மனசு பக்குவ நிலையில வரும். அதனால என்னன்னா, இதே மாதிரி நேர் நிர்வாக அணி, இசன் ஹவர் மேட்ரிக்ஸ், நெருக்கடி, கிரைசிஸ், லீடர்ஷிப், ஏமாற்றம், டிசப்ஷன், வீண் வேஸ்ட், அவசரம் அர்ஜென்ட், அவசரம் இல்லை நாட் அர்ஜென்ட். இதெல்லாம் என்னன்னா, நம்ம முக்கியம் இல்லை, எது நம்ம இம்பார்ட்டண்ட்டோ எது நாட் இம்பார்ட்டண்ட்டோ நம்ம மனசுல நம்ம அதுல பண்ணி பரமாத்மாவா மனசுல நம்மளுக்கு பரமாத்மா இருக்கார் பகவான். அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணினா அதுல இருந்து நம்ம இருந்து எப்படி வெளியில வரலாம், அதே மாதிரி எப்படி லீடர்ஷிப் எல்லாம் பண்ணிட்டு எப்படி பண்ணலாம், அதெல்லாம் நம்ம கையில தான் இருக்கு. கிருஷ்ண மாதாஜி, நெக்ஸ்ட் ஸ்லைட். என்ன, இந்த அவசர வலையில சிக்காதீர்கள். என்னெல்லாம் சிக்காதீர்கள், நெருக்கடி, மருத்துவ அவசரங்கள், கடைசி நேர வேலைகள், மன அழுத்தம். எப்படி நம்மளுக்கு நெருக்கடி வருது, மருத்துவ அவசரங்கள் எப்படி வருது, கடைசி நேரம். நம்ம என்ன பண்றதுன்னு, நம்ம இருக்கிற வச்சுட்டு நம்ம திருப்தியாவே இருக்க மாட்டேங்கிறோம். நம்ம இன்னைக்கு நம்ம ஒரு என்னைக்குமே எப்படி நம்ம இதுல இருந்து எப்படி முன்னுக்கு வருவோம், எப்படி வந்துட்டே இருப்போம், நம்ம எப்படி முன்னுக்கு வந்தா நம்மளுக்கு எப்படி பணம் வர முடியும், அந்த நெருக்கடியில இருந்து எப்படி வர முடியும், எப்படி என்னெல்லாம் பண்ணா நம்ம அந்த நெருக்கடியில இருந்து வெளியில வரலாம், ஒரு ஸ்ட்ரெயிட் வேயா யோசிக்காம
எல்லாம் சுருக்கு வழியை பார்த்துட்டு நம்ம வந்து நம்ம பணம் வந்து எப்படி நம்ம சம்பாதிச்சு எப்படி எந்த மாதிரி ஸ்பீடி நம்ம இந்த காலத்து குழந்தைகளை என்னன்னா ஒரு வந்து என்ன ஆகுதுன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு வரத்துக்கு வந்து யோசிக்கவே மாட்டேங்கிறா. எப்படி ஷார்ட்கட்ல எப்படி பணம் சம்பாதிக்கணும்னு யோசிக்கிற பேர். ஏன்னா அவளுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது ரொம்ப தப்பு. நம்ம என்ன சம்பாதிக்கிறோமோ சின்சியரா ஒருத்தருக்குமே தீங்கு இழைக்காம, ஒருத்தருக்கும் வந்து ஏமாற்றாம, நம்மளோட வந்து சுய சம்பாதித்தோம், நம்மளோட எஃபர்ட், சுயம் இது பண்ணி அது வந்து அது சம்பாதிக்கிறத நம்மளுக்கு ஒரு மனசுல ஒரு இன்பம் டிஃப்ரெண்ட். அதுக்கப்புறம் எங்க இருந்தாலும் நீ எப்படி ஹூக்கர் க்ரோக் வந்து சரி இப்படி பண்ணா ஷார்ட்கட்ல நம்ம இப்படி பண்ணா சம்பாதிச்சிடும். அந்த மாதிரி பணம் வந்து உனக்கு வந்து கையில நிக்கவே நிக்காது. அது வந்து என்ன ஆகும், அந்த பணம் எல்லாம் டாக்டர்கிட்ட போகும், இல்லாட்டா அவசியமான அந்த பணம் வந்து தக்கவே தக்காது. அதனால எப்போ நம்ம யோசிக்கணும், கஷ்டப்பட்டு நம்ம பணம் சம்பாதிக்கணும். அதுல கஷ்டப்பட்ட பணத்தை நம்ம பகவான் தோண்டுல கொஞ்சம் அதுக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணிட்டு நிம்மதியா நம்ம வாழ்க்கை இருக்கணும். அப்போ நம்மளுக்கு வந்து நம்ம மன அழுத்தம் வராது, ஒண்ணுமே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம என்ன ஆகுதுன்னா இப்ப எல்லாம் ஏமாற்றம் ஆயிடுது. தேவையற்ற போன் கால்கள் வந்து குறுக்கீடுகள். அது கொஞ்சம் ஸ்லைட் காமிக்கிறேன் மாதாஜி ப்ளீஸ். கொஷின் இந்த த்ரீயோட ஏமாற்றம், தேவையற்ற போன் கால்கள், குறுக்கீடுகள் முக்கியமானது போல தோன்றும், ஆனால் உண்மையில் இல்லை. ஏமாற்றம் எண்ணத்துல ஒரு ஏமாற்றம் ஆயிடுறது. நம்மளுக்கு ஏதாவது நம்மளோட வேலை நம்ம பண்ணி நம்மளுக்கு ஆளை வச்சுக்கோ, அதுல ஏமாற்றம் தன்மை வந்துடுது. அதுக்கப்புறம் ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுறா, அதுல ஒரு டிப்ரெஷன்ல போயிடுறா, அதுல குடும்பம் எல்லாம் அதுல சஃபர் ஆகுது. என்னத்துக்கு அது மாதிரி நிறைய இந்த போன் கால் இப்ப இருக்க பாருங்க, இந்த மொபைல் இருக்கிற மாதிரி வேற ஒண்ணுமே கிடையாது. எப்போதும் மொபைலை வச்சுட்டு எப்போ யாரு எந்த குழந்தைகளும் பார்த்தாலும் கையில ஒரு மொபைல், அதுல வந்து என்னைக்குமே அதை ஸ்க்ரோல் பண்ணி எப்ப பாரு அவளுக்கு வேற ஒண்ணுத்துக்குமே டைமே இருக்கிறது இல்ல. பகவான்கிட்ட இல்ல, ஒண்ணும் இல்ல. இது வந்து இந்த மெசேஜ், அந்த மெசேஜ், அன்வான்ட் எல்லாம் அதுல பார்த்துட்டு எந்த வழி எல்லாம் தப்பான வழியை நம்ம இது பண்ணிட்டு, அதுக்கப்புறம் இந்த போன் கால் எல்லாம் தன்னோட லைஃபையே எல்லாம் ஸ்பாயில் பண்றா. அதுல குழந்தைகளுக்கும் கொடுத்துட்றா சின்ன வயசுல இருந்து. அதுக்கே குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து நீங்க கிருஷ்ணா உணர்வு கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும். அது கிடையவே கிடையாது. அந்த அந்த இதுல கார்ட்டூன் மூவிஸா இருக்கட்டும், என்ன அது கொடுத்துட்டு குழந்தைய ஊட்டி அந்த மாதிரி இப்போ உலகம் ஆயிடுது. அது இல்லாம அதோட கிருஷ்ண கதையெல்லாம் சொல்லி அவர் வந்து அதெல்லாம் சொன்னா அவருக்கு அந்த குழந்தைக்கு சின்ன வயசுல இருந்தே நம்ம வந்து நல்லா டெவலப் பண்றோம். நல்ல ஒரு கிருஷ்ணா மென்டாலிட்டி அது மாதிரி பண்ணணும். இது வந்து இந்த மொபைலால குழந்தைகளுக்கும் சரி, இந்த காலத்துல யங்ஸ்டருக்கும் சரி ஒண்ணுமே உருப்படாம தான் ஆறுதே தர யூஸ் நிறைய இருக்கு. ஆனா யூஸ்வலா எப்படி பண்ணணும், ஆன்மீகத்து ஆன்லைன்ல நீங்க யூஸ் பண்ணுங்கோ. இந்த மாதிரி நிறைய கேளுங்கோ, சமணம் கேளுங்கோ, நல்ல பஜன்ஸ் கேளுங்கோ, நல்ல ஸ்லோகம் படிங்கோ. அது மாதிரி யூஸ் பண்ணணும். அந்த இது என்னைக்குமே. அதனால இந்த போன்ல பாருங்க, இந்த மாதிரி வலையில சிக்கவே கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழிவுப்பாதை என்னெல்லாம், அதிகம் தூக்கம். யார் அதிகம் தூக்கம் தூங்குவா, தமஸ் கோணத்துல இருக்கிறவா தான் என்னைக்குமே அதிகம் தூக்கம் இருக்கா. அவ என்ன பண்ணுவா, லைஃப் நார்மலாவே இருக்க மாட்டா. என்னைக்குமே குடிச்சிட்டு சோம்பேறித்தனம், இந்த மாதிரி எல்லாம் வேண்டாதெல்லாம் வேலை பண்ணிட்டு அதே மாதிரி அதுக்கு பண்ணிட்டு இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபலை இது பண்ணாம என்னெல்லாம் உங்களுக்கு வந்து ட்ரக் அடிக்ட், சில பேரும் இன்டாக்சிகேஷன் இதெல்லாம் பண்ணிட்டு அதுல வந்து தூங்கிடுறா, அவ்வளவுதான். அப்புறம் வீண் அரட்டைகள் இங்கே இவாளோட பேசுறதோட இவாளுக்கு என்னாச்சுன்னு நம்மளுக்கு என்னாச்சு, இதுல எதுக்கா இன்னொருத்தரை பத்தி அரட்டை அடிக்கணும். அதுக்கு அந்த கிராமிய கிருஷ்ண கதையை விட்டுட்டு நம்ம வந்து நன்னா கிருஷ்ணரை பத்தி நன்னா சொல்லி அவரை பத்தி உங்களுக்கு என்னெல்லாம் தோணுமோ நீங்க உங்களுக்கு ஷேர் பண்ணி, அதுக்கப்புறம் நீங்க பாகவதத்துல என்னெல்லாம் படிச்சேள், பகவத்கீதையில என்னெல்லாம் படிச்சேள், அதுல குட் பாயிண்ட்ஸ் என்னெல்லாம் எடுத்துட்டேள், எது பண்ணா நம்மளுக்கு வந்து ஆன்மீக உலகத்துல வர முடியும், எது பண்ணா நம்மளுக்கு பகவானோட உணர்வில் நம்ம சேருவோம், அந்த மாதிரி நம்ம யோசிக்கணும். அது மாதிரி தள்ளி போடுதுன்னா இன்னைக்கு நம்ம நாளைக்கு பண்ணலாம், இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு ரொம்ப சோம்பேறித்தனம், இன்னைக்கு இது வேண்டாம், இது போரும், இது அப்படி தோணக்கூடாது. அது வந்து தள்ளி போடவே கூடாது. என்னைக்குமே நம்ம வந்து இதுல இருந்து நம்ம இது பண்ணா நம்ம வந்து நாளைக்கு என்ன பண்ண போறோம், நம்ம இன்னைக்கு என்ன பண்ணோம், நேற்று என்ன பண்ணோம், நாளைக்கு என்ன பண்ண போறோம், அந்த மாதிரி யோசி. அந்த விளைவை வந்து நீங்க வந்து தள்ளி போடுறதுனால விளைவு என்னன்னு நல்லதே இல்லை. என்னைக்குமே உங்களுக்கு டிராபேக்ஸ் தான் என்னைக்குமே. அதே மாதிரி நம்ம தள்ளி போடாமல் இன்னைக்கே பண்ணணும். ஃபர்கெட் அபவுட் டுமாரோ, டூ இட் டுடே. இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னு அதை பத்தி யோசி, நாளைக்கு யோசிக்காத. நாளைக்கே நீ வந்து பிளான்
இன்னைக்கு ஆனோட நாளைக்கு நம்ம பண்ணினோம், இதோட இதை பெட்டரா பண்ணுவோம். இன்னைக்கு நம்ம நீ வந்து நம்ம ஐயோ இன்னைக்கு நம்ம வந்து கிரீடம் சரியா வைக்கல பகவானுக்கு, ட்ரெஸ் சரியா பண்ணல, நம்ம வந்து டிடி என்ன பண்ணலாம், அது இன்னும் என்ன பண்ணலாம், சரி அதுவும் முடியல வச்சுக்கோங்க. நீங்க வந்து சரி நம்ம வந்து இன்னைக்கு நாளைக்கு என்ன பிரசாதம் பண்ணலாம், பகவானுக்கு என்ன பிடிக்கும், நம்ம இது பண்ண என்ன பிடிக்கும், அந்த மாதிரி யோசிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து வாழ்க்கையில வந்து தோல்வி ஆச்சு. இதோட விளைவு என்ன ஆகுது, அதிக தூக்கம், அரட்டைகள், தள்ளி போடுதல், எல்லாம் என்ன விளைவு என்ன, வாழ்க்கையில் தோல்விதான். அதுக்கப்புறம் சோம்பேறித்தனம், வேற ஒண்ணும் இல்லை. இந்த அதிக தூக்கம் எல்லாமே சோம்பேறித்தனம் தான். இந்த மாதிரி இன்னிலேருந்து நாளைக்கு போஸ்ட்போன் பண்றது லேசினஸ் தான். அதே மாதிரி இதுல நம்ம லைஃப்ல நம்ம வந்து முன்னுக்கு வராம நமக்கு வந்து தோல்வி எப்படி அடையிறோமோ இதெல்லாம் தான் அடையாளங்கள். அதேதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெற்றியதற்காக களம் என்னெல்லாம் செய்யணும், வாழலாம் வெற்றி அடையணும்னா இதெல்லாம் என்ன பண்ணணும், வந்து என்ன பண்ணணும், செய்ய வேண்டியதெல்லாம் என்னெல்லாம்னா ஆன்மீக பயிற்சிகள். ஆன்மீக பயிற்சிகள் என்னன்னா, தினம் எழுந்து மங்கள ஆரத்திக்கு வந்துட்டு நன்னா நம்ம ஜபம் எல்லாம் பண்ணி நீங்க வந்து பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துட்டு நல்லா நீங்க சுத்த பத்தமா நீங்க வந்து வச்சுக்கோங்க. அதோட சுகமே டிஃப்ரெண்ட் தான். நீங்க ஆனா கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துக்கணும். அதுக்காக அவங்களோட வந்து கொஞ்சம் டைம் டேபிளை மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணக்கணும். இங்க நம்ம வந்து இவ்வளவு 1 மணி நேரம் சீக்கிரம் எழுந்து போறோம், அதனால 1 மணி நேரம் சீக்கிரம் தூங்கிடுவோம். நம்ம ஏர்லி டு பெட் ஏர்லி டு ரைஸ் மேக்ஸ் அ மேன் பெர்ஃபெக்ட் இல்லையா. நம்ம சீக்கிரம் எழுந்து சீக்கிரம் தூங்கினா மனுஷன் வந்து நன்னா நன்னா ஆரோக்கியமா இருப்பா. அது வந்து நன்னா என்ன ஆகும்னா, காத்தால எழுந்து நீ வந்து மங்களாரத்தி பார்த்துட்டு ஜபத்தை வந்து ஜபம் பண்ணினா வச்சுக்கோங்க, இந்த 4லேருந்து 5:30 தான் என்னைக்குமே யோகமான நேரம். அந்த 5:30க்குள்ள நீங்க முடிச்சிடணும் இந்த உங்களோட சாண்ட். ஏன்னா அப்ப நிசப்தமா இருக்கும். பிரம்மோத பகவான் வந்து பாப்பறான், நம்ம பக்தர்கள் நம்மளை கூப்பிடுறாரேன்னு என்னன்னு. ஏன்னா பின்றோம் நம்மள ஒருத்தரும் டிஸ்டர்ப் பண்றவா இல்ல, ஒருத்தர் கேள்வி கேட்கறா இல்ல, ஒருத்தர் நம்மள வந்து பேச்சு வரமாட்டா, நம்ம யாரும் நாக் பண்ண மாட்டா, நம்மளோட வீட்டை யாரும் தட்டவே மாட்டா. இதெல்லாம் யோசிச்சுட்டு நம்ம வந்து சேன் பண்ண வேணும். அதே மாதிரி ஜபம் படிக்கிறது, கீதை படுத்தலாம். கீதையில பகவத்கீதை காத்தால 5:30 மணிக்கு ஆரம்பிச்சிடா நம்மளோட தமிழோட இது. ஒவ்வொரு பாகவதம் ஆரம்பிச்சிருக்கா இப்போ. பாகவத்தோட ஒவ்வொரு சாப்டரும் அவ்வளவு அற்புதமா சொல்றா. அதுக்கப்புறம் நம்ம உடற்பயிற்சி எதா பண்ணணும்னா கூட அது கூட நம்ம உடற்பயிற்சி பண்ணலாம். அதே மாதிரி உறவைகளை நம்மளாம் வந்து மேம்படுத்துறோம். இதெல்லாம் வந்து இந்த நெருக்கடிகளுக்கெல்லாம் குறையும். வாழ்க்கையில வந்து உங்களோட எப்படின்னா கட்டுப்பாட்டில் நீங்க ஒரு டைம் டேபிள் வச்சுட்டு இருக்கணும். முக்கியமான ஆனால் அது கிடையாது. நம்ம பகவத்கீதா நம்ம எவ்வளவு படிக்கிறோமோ ஒவ்வொரு வாட்டி நீங்க படிக்கிறச்சே ஏதாவது புதுசா நம்மளுக்கு கிடைக்கிறது. நம்ம இப்படி படிச்சுட்டு பெர்ஃபெக்ட் ஆன இந்த பகவத்கீதா கிடையவே கிடையாது. எவ்வளவு படிக்கிறோமோ புது விஷயம் நம்ம வந்து இதுல இருந்து புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி நம்ம கேட்கறது வச்சுக்கோங்களேன், சிரவணம் கேட்கறது, இந்த மாதிரி நம்ம ஆன்லைன்ல கேட்கலாம். நிறைய நம்ம இப்போ நல்லா அந்த மொபைலை நம்ம நல்லதா யூஸ் பண்ணலாம். நல்லா ஆன்லைன்ல இந்த ஒரு பர்டிகுலர் லிங்க்ல பண்ணிட்டா நம்மளுக்கு பாகவதம் கிடைக்கிறது. பிளஸ் அதுக்கப்புறம் 6 மணிக்கு நம்மளுக்கு வந்து சைத்தன்ய சரிதாமிரதம் சொல்லித்தரா நம்ம அதே லிங்க்ல. அதே மாதிரி 6:30 மணிக்கு பாகவதம் கிளாஸ் இருக்கு. அதே மாதிரி 8 மணி ஆனாலும் 8 மணி பிரபுஜி எடுக்கிறார். அவரோட மெஸ்கோன் அதெல்லாம் இதுல பெங்களூருக்குள்ள இல்ல, அவரோட நீங்க கேட்கலாம். ஒவ்வொரு கேண்டும் அற்புதமா இருக்கு. கேட்டா நீங்க வந்து எப்படி தெரியுமா உற்சாகமா இருந்து தெரியுமா, ஒண்ணா புதுசா நம்மளோட காதுல விழறது. இன்னைக்கு நம்ம விட்டதே நம்ம வந்து அவர் வந்து அவ்வளவு அழகா சொல்லி தர்றாரு. 8 மணிக்கு நாம பிரபுஜி, தானேஸ்வரி மாதாஜி, ராதிகா மாதாஜி அற்புதமா சொல்றார் சைத்தன்ய சரிதாமிரதோடது. அவரோட ஒரு சாப்டரை படிக்க நம்மளுக்கு வந்து நிஜமாவே நம்ம காதல அமிர்தமா இருக்கு. அதெல்லாம் நம்ம பண்ண. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 5.29 யாரா படிக்கிறா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது ஸ்லோகம். இதுல நிறைய ரெஃபரன்ஸ் வருது. இது போக்தாரம் யார் படிக்கிறேன்? படிங்க மாதாஜி. போக்தாரம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுஹ்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்திம் ருச்சதி. நானே எல்லா யாகங்களையும் தத்துவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும் எல்லா யோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும் எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப இம்பார்ட்டன்ட். தேங்க்யூ மாதாஜி. எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இது. இதுல என்ன சொல்றாருன்னா, பகவான் வந்து எல்லாமே நான் வந்து யாகங்களையும் தவங்களையும் எல்லாரும் நான் தான் இறுதி. யார்
யாரு? நான் தான். எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துற யாரு? அவர் தான். எல்லா உயிர் வாழிகளும் உற்ற நண்பு என்று தெரிந்து எல்லாம் என்னோட முழு உணர்ச்சியிலும் இருப்பானும் ஜடத்துவங்களை விடுபட்டு அமைதியாக அடிக்கிறான். அதான் சொல்றாரு அவர். மாயா சக்தின்னு யாரு பிடிச்சுல இருக்காளோ அவ எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்களாவும் பௌதிக உலகில அமைதியை தேடுறா. ஆனா பகவத்கீதையில இது கொடுக்குற மாதிரி அமைதியான வழி என்னன்னா அவர்களுக்கு அவளுக்கு தெரிய மாட்டேங்கிறது. அமைதியான என்ன சிறந்த வழி என்னன்னா மனிதனுடைய எல்லா செயல்களும் யாரு அனுபவிப்பவர்? பகவான் கிருஷ்ணர் தான். அதனாலதான் அவர் எல்லா லோகங்கள்லயும் எல்லா தேவர்களும் யாரு? அவர்தான். அதே மனிதர்களுக்கு திவ்ய சேவைக்காக அனத்தியம் அவர் என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம திவ்ய சேவைக்காக நம்ம எல்லாருமே பகவானுக்கு அர்ப்பணம். அவரோட உயர்ந்தவர் வேறு யாருமே கிடையாது. தேவர்கள் தலை சிந்தனாக சிவபெருமானை பிரம்ம தேவரை கூட சிறந்தவர் யாரு? பகவான். அதே மாதிரிதான் வேதங்கள்லயும் சொல்லியிருக்கு. அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம என்னைக்குமே நம்ம எஜமான யாரு ஜீவனை எண்ணினா கூட உண்மையில யாரு நம்மளோட ப்ரொப்பரேட்டர் யாரு? பகவான் தான். அதுல அவர் யாரு ஆள்றாரு? அவர் தான் நம்மள ஆள்றாரு எல்லாத்தையுமே. அதனால நம்ம என்னன்னா என்னைக்குமே நம்ம ஜடையர்களோட கடுமையான யார் சட்டங்களை யார் இருக்கிறாளோ அந்த மாதிரி உண்மையில யார் உணராம இருக்கிறாளோ அதே மாதிரி பல பேர் இந்த அமைதியை அவளுக்கு இருக்கவே இருக்காது. எந்த ஜடசக்திகளை எடுக்கன்னு எல்லாம் ஃபாலோ பண்றவாள் இன்னைக்குதான். ஆனா யார் அதிகாரி? பகவான் கிருஷ்ணன் மட்டும்தான் அதிகாரி. அதே மாதிரி இவன் தேவர் எல்லா ஜீவன்களும் யாரு சேவகர்கள்? பகவானோட சேவகர்கள். அதே மாதிரி பூர்ண கிருஷ்ண உணர்வில் மட்டுமே தான் என்னாகும் பக்குவமான அமைதியை நம்ம எப்படி பெற முடியும் என்று நம்ம யோசிக்கலாம். அதே மாதிரி கர்மயோகம் என்றது என்னன்னா இது கிருஷ்ண உணர்வில் எப்படி பயிற்சி இருக்கலாமோ அவள் தான் கர்மயோகம். கர்மயோகம் என்ன பண்ணும்? முக்தி அளிக்கும் என்று அதுக்கு சொல்லியிருக்கு. ஆனா கிருஷ்ண செயலாக்கிறது பகவான் கிருஷ்ணன் மட்டுமே உயர்ந்த ஆளவர் என்று முழு ஞானத்தோட இதுல சொல்லியிருக்கு. ஆனா இந்த திவ்ய ஞானத்திலிருந்து வேறுபடுறது கிடையாது. இந்த கிருஷ்ண உணர்வு பக்தி யோகம் என்று மட்டுமே தான். அதே மாதிரி ஞான யோகம் அந்த பக்தி யோகத்தோட இட்டு செல்லும். அது பாதை என்ன? முதல் ஞான யோகத்துல நம்ம பக்தி யோகம் போறோம். பக்தி யோகம்க்கு தான் இருக்கிற ஹையஸ்ட். அதுல நம்ம என்ன பண்றோம்? பரமா உண்மையானோட உன்னோட உறவை பற்றி முழு ஞானத்தோட நம்மளுக்கு தெரியறது. அதுதான் கிருஷ்ணா உணர்வு. அதனாலதான் புருஷோத்தமரம் முழுமுதற் கடவுளே கிருஷ்ணா பற்றி நம்ம தெரியறதே முழு ஞானம். அந்த உணர்வை நம்ம பக்குவ நிலையை அடையிறோம். அதே மாதிரி கடவுளோட இருக்கிற ஆத்மா ஒரு நித்திய தொண்டன். ஆத்மா மாயையும் ஆட்சி வரும். ஆனா அவரோட தொடர்பு இருக்கு. ஆனா கூட நம்ம பலவேறு துயரங்களுக்கு காரணம் என்னன்னா இந்த ஜடத்துடன் தொடர்பு கொண்டிருக்கிற மாதிரிதான் அவள் தேவைகளாக செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனாலதான் இந்த கிருஷ்ண உணர்வுங்கிறதுனா ஒரு ஆன்மீக வாழ்விற்கு நம்மளுக்கு கொண்டு வருகிறது. ஏன்னா இதுல ஜட உலகிலிருந்து பயிற்சி செய்யும் போது இந்த ஆன்மீக வாழ்க்கையை எப்படி எழுச்சி நம்ம பெயர் செய்யணும், எந்த மாதிரி முன்னேறணும் இதெல்லாம் நம்மளுக்கு சொல்லிருக்கு. அது என்னைக்குமே கடவுள் யாரிடமே பாரபட்சம் பார்க்கறதே கிடையாது. அவர் என்னெல்லாம் கிருஷ்ணனுடைய நம்ம கடமை மட்டும்தான் பலன்கள் அந்த கடமைகள் புலனுடக அடக்குவதற்கு கோபம் ஆசை இதெல்லாம் நம்மளுக்கு கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்மளுக்கு கிருஷ்ணா ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கிறது. அதனால நம்ம இதெல்லாம் நம்ம என்னெல்லாம் சொன்னோம் இல்லையா? பலன்கள் கடமைகள் புலன்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், கோபம் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், ஆசை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும். அதே மாதிரி நம்ம இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னா நம்ம அஷ்டாங்க யோக முறையை பயிற்சி பண்ண அவசியம். ஏன்னா அந்த யோக முறையில என்னன்னா இறுதி நோக்கம் என்னன்னா பக்தி தான் நம்மளுக்கு கிடைக்கிறது. ஆனா அஷ்டாங்க யோக முறையில யம நியம ஆசானம் பிராணாயம் பிரத்யாகாரம் தாரணா தியானம் சமாதி என்று படிப்படியா இருக்கு. அது நம்ம முன்னேற்றமானோம். ஆனா பக்தி தொண்டில் எப்படி பக்குவமாக ஒப்பிடப்பட்டிருக்கிறதுனா இதெல்லாம் பக்தி தொண்டு மட்டுமே மனிதனுக்கு அமைதியை தரும். பக்தி மட்டுமே உன்னமான நம்மளுக்கு பக்குவ நிலையை நம்ம வர முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அமைதி நிலை. பொக்தாரம்னா அனுபவிப்பவர். யாரு பொக்தாரம் அனுபவிப்பவர் என்னன்னா கிருஷ்ணர் மட்டும்தான் எல்லாமே இன்பங்களுக்கு அனுபவிப்பவர். அது மாதிரி மகேஸ்வரம்னா உரிமையாளர். அவரே
அவரே அனைத்து உலகங்களுக்கு உரிமையாளர் யாரு? பகவான் கிருஷ்ணர். சுகூர்த்தம் நண்பர், அவர் எல்லாருக்குமே உண்மையான நண்பர். அதுக்கப்புறம் இந்த இதை உணர்ந்தவர்னா அவளுக்கு சாந்தியை அடைப்பார். என்னெல்லாம்? புக்தாரம், அதெல்லாம் இந்த 3 நம்ம அனுபவிக்கணும். கர்ம வினையை புரிந்து கொள்ளுதல். எப்படி நம்ம கர்ம வினையை நம்ம அக்கர்மம்னா விடுதலை. இந்த பாவம் இரும்பு விலகி நரங்கம். எது? செயல், ஆக்ஷன் நம்மளோடது. இதுல புண்ணியம் சொர்க்கம், மீண்டும் பிறப்பவர், தங்க விளக்கு. இதில் நம்ம சொர்க்கத்தை திருப்பி நம்ம போனா, சொர்க்கத்துக்கு போனா நம்ம எல்லாம் பாவம் புண்ணியம் இதானோன்னு திருப்பி வந்துடுவோம். நம்ம திருப்பி ரீபர்த் ஆயிடும். அது நம்மளுக்கு சொர்க்கம் வேண்டாம். நம்மளுக்கு என்ன வேணும்? கோலோக்க விருந்தாவன் தான் வேணும். நம்மளோட மெயின் எய்ம் லைஃப் என்னென்ன? கோலோக்க விருந்தாவன், வேற ஒண்ணும் கிடையாது. அதுதான் மெயின் எய்ம் இன் லைஃப். இந்த மாதிரி நல்ல கர்மாவும் உங்களை இந்த உலகத்தில் மீண்டும் பிறக்க வைக்கும். ஆனால் கிருஷ்ணருக்காக செய்யும் செயல்களை அக்கர்மம் உங்களை விடுவிக்கும். இதெல்லாம் நீங்க என்னெல்லாம் பண்ணாலும் திருப்பி இந்த உலகத்தில் நீங்களாம் பிறப்பேள். ஆனா ஒரே ஒரு என்னன்னா, கிருஷ்ணரக்கம் எல்லாம் செய்யறோமோ அதான் அக்கர்மம். நம்ம அந்த அக்கர்மம்ல விடுதலை ஆகும். நம்ம எந்த ஒரு மெயின் பிரின்சிபல் லைஃப் என்ன வச்சுக்கணும்? அக்கர்மம் எப்படி நம்ம இதுலேருந்து விடுதலை பெறணும், இந்த பாவத்தில நம்ம எப்படி வரணும், நம்ம கர்மாவை எப்படி நன்னா பண்ணணும், அதுக்காக நம்ம ஆன்மீக உணர்வுல எப்படி இதா இருக்கணும். அதான் உணவு மற்றும் ஆன்மீகம். திருடன் வர்சஸ் பக்தன். எனக்கு நன்றி சொல்லாமல் உண்பவது திருடுவதற்கு சமம். கீதை என்னெல்லாம் சொல்லியிருக்கா? 3.12 சொல்லியிருக்கா இல்லையா? நம்ம திருடன் வர்சஸ் பக்தன். நம்ம என்ன ஷார்ட்டா இறைவனுக்கு முதல்ல நன்றி சொல்லாம, அவருக்கு பிரசாதம் கொடுக்காம, நம்ம சாப்பிடுறது எப்படி திருடர் நம்ம வீட்டுல திருடிட்டு போறாளோ அதுக்கு தகுந்த அதே மாதிரி கம்பேர் பண்ணிருக்க திருடதோட. அதே மாதிரி பிரசாதம், இறைவனுக்கு படைக்கப்பட்ட உணவை ஏற்பது பாவங்களை எல்லாம் கரைக்கும். நம்ம பிரசாதம் பண்ணி பகவானுக்கு முதல்ல பிரசாதம் கொடுத்து, அது நம்ம அப்புறம் அந்த ஷார்ட்டா வச்சுக்கோங்க, நம்மள என்னெல்லாம் பாவம் இருக்கோ அந்த இறைவன்லாம் நம்மளுக்கு அது எல்லா பாவங்களும் போக்கிடும். அதே மாதிரி இது வெறும் உணர்வு வரை இல்லை, இது கருணை மற்றும் நன்றியுணர்வு. நம்ம பகவானே உன்னாலதான் இன்னைக்கு நம்மளுக்கு இந்த உணவு கிடைச்சிருக்கு, பகவானே எனக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் பகவானே, நீ என்னெல்லாம் எனக்கு பண்ணி எல்லாம் உன்னாலதான். நம்ம என்னைக்குமே க்ஷணத்துக்கு என்னைக்குமே பகவானை நினைக்காம ஒரு காரியமும் பண்ணக்கூடாது. நம்ம கிட்ட நம்ம கிரெடிட் வச்சுக்கவே கூடாது. என்னைக்குமே நம்ம என்ன பண்ணினாலும் நம்ம ஒரு தூசி கூட இல்ல, தூசியோட இத்தினூண்டு இருந்தா கூட அதுதான் நம்ம பகவான் நம்மள பண்றார். நம்ம ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், நம்ம கருவி. இது அந்த கருவியாக நம்ம செயல்படுறோம். அது யாரு? பகவான் சொன்னதுனால அவரோட என்னெல்லாம் ஃபாலோ பண்ணுமோ எல்லாம் அவர்லாம் என்ன சொல்றாரோ அதே மாதிரி ஒண்ணுமே மறக்காம அதே மாதிரி ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும். அதான் நம்மளுக்கு இது. அந்த என்ன இருந்தாலும் நம்ம நன்றி உணர்வோட, பகவானே இது ஒன்னாலதான் ஆச்சு, நீ இருந்ததுனால தான் எனக்கு இல்லை எல்லாம். அது பகவான் பார்த்து நம்ம பண்ணுவோம். ஆனா பகவானை மட்டும் நன்றியோட கருணையோட என்னைக்குமே நல்வழி பாதையில, எப்போது ஆன்மீக பாதையில போய் நல்லா என்னைக்குமே நல்லமா யோசிச்சு என்னைக்குமே நல்ல குணம் வச்சுண்டு, தமசும் ரஜஸ் குணம் போகாம சத்துவ குணத்திலேருந்து சத்துவ குணத்துல எப்படியோன்னு எப்போ நம்ம யோசிக்கணும். ஹரே கிருஷ்ணா முத்தாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. கர்மயோகியின் பாதை எப்படி இருக்கணும் பாருங்க. இதுல சரியான மனநிலை, சமநோக்கா நம்ம யோசிக்கணும், நேர் நிர்வாகம் பண்ணணும், என்னைக்குமே அமைதியாக சூத்திரமா இருக்கணும். இது பாருங்க நம்மளுக்கு இது பண்ணியிருக்காரு பாருங்க. சரியான மனநிலை எப்படி வருது பாருங்க. ஸ்டெப் பை ஸ்டெப் சமநோக்கம் எல்லாம் ஈக்குவலா நம்ம யோசிக்கணும். என்னைக்குமே நம்ம சுகம் துக்கம் துக்கம் வந்தா பகவான்கிட்ட நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணி பகவானே என்னை இப்படிதான் படுத்துறே அதெல்லாம் இது பண்ணாம, சுகம் வந்தா ஒரு நிமிஷம் தான், அதுக்கப்புறம் என்ன அடுத்தது வரும் நம்மளுக்கே தெரியாது. நம்மளுக்கு தெரியுமா அடுத்த நிமிஷம் நம்ம என்ன ஆக போறது? நம்மளுக்கு அதே தெரியாது. பகவானாலதான், பகவானோட கருவி நம்ம சமநோக்கு பாவனையோடு இருக்கணும். சுகம் இருந்தாலும் ஜாஸ்தி இது பண்ணாம எல்லாம் கிருஷ்ணா அர்ப்பணம், துக்கம் இருந்தாலும் கிருஷ்ணா அர்ப்பணம். என்ன நம்மளுக்கு இருக்கோ, பகவான் என்ன சொல்றாளோ, பகவான் என்ன செயல்பட செய்யறாளோ அதே மாதிரி, பகவான் என்னெல்லாம் சொல்றாளோ அது தகுந்த மாதிரி அதே மாதிரி நம்ம பகவானை இது வந்தா துக்கம் வந்தா பகவானை திட்டாம, பகவான்கிட்ட போய் முறையிடாம, பகவானுக்கு போய் நம்ம பல நோக்கு செயல்கள் பண்ணாம, அது மாதிரி பகவான கிட்ட கேட்டுண்டி நான் நீ என்னோட இந்த வேலையானா நான்
108 தேங்காய் உடைக்கிறேன், இந்த வேலையானா இதை நான் பண்றேன், அதெல்லாம் யோசிக்காம நம்ம எல்லாமே கிருஷ்ணார்ப்பணம். என்ன சொன்னாலும் கிருஷ்ணார்ப்பணம். சமநோக்கு பாவனை இருக்கணும். அதே மாதிரி நேர் நிர்வாகம். என்னைக்குமே நம்ம வந்து நேர்மையோட இருக்கணும். ஒருத்தரையும் மூண்டு பண்ணக்கூடாது. ஒருத்தருக்குமே நம்ம வந்து ஆன்மீக குருவோட பவ்யமா இருக்கணும். நம்ம வந்து என்னைக்குமே நல்லதே யோசிக்கணும். நம்மளோட கடமைகளை பண்ணணும். கடமைகளுக்கு பண்ணிட்டு நம்ம வந்து பலநோக்கு நம்ம வந்து அது மாதிரி யோசிக்கூடாது. பலநோக்கு செயலிலேருந்து அப்பாற்பட்டதா இருக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து அந்த என்ன இருந்தாலும் பக்தி தூண்டுல இருக்கணும். அதே மாதிரி ஹரே கிருஷ்ணா மகாமந்திர சைத்தன்ய மகாபிரபு சொன்னதை ஃபாலோ பண்ணிட்டு எல்லாம் குரு பரம்பரை என்னெல்லாம் சொல்றாலும் அதெல்லாம் நல்லா இது பண்ணி நல்ல தாட்ஸோட நம்ம பரமாத்மாவோட இருக்கிறது நல்ல மனசு சுத்தமா வச்சுட்டு மனசுல இருக்கிற டர்ட் எல்லாம் எடுத்துட்டு நல்லா எல்லாம் சுத்தமா நம்ம வந்து என்னைக்குமே எல்லார்ட்டையும் இருக்கணும். அமைதி, இதுதான் அமைதியோட சூத்திரம். இது அமைதியா இருந்தா நம்மளோட மனசு அமைதியா இருக்கும். நம்ம என்னைக்குமே நம்ம வந்து போற பாதையும் நன்னா இருக்கும். நம்ம வந்து குடும்பமும் நன்னா இருக்கும், சேமமா இருப்போம். நம்மளும் நம்ம பீஸ்ஃபுல்லா இருப்போம். பகவானையே நினைச்சுட்டு என்னைக்கு நம்மளுக்கு இது பண்ணிடுவோம். இது வந்து நம்ம ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா சிவாசாதி கௌர பக்த விருந்தா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே ஹரே. நம்ம வந்து எல்லாருக்கும் பிடிச்சதா, எல்லாருக்கும் புரிஞ்சுதா, ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நல்லா புரிஞ்சுதா புரிஞ்சுது மாதாஜி? மாதாஜி. நன்றி மாதாஜி. எனக்கு புரியுது ஒரு மாதாஜி. மாதாஜி வாஞ்ச கல்பத்ருக்ஷ சொல்லிடுங்க மாதாஜி. சொல்றேன். வாஞ்ச கல்பத்தருஷிஷ்ய கிருபா சிந்துபயேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவோப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, श्री प्रभुपाद की जय, नामाचार्य हरिदास ठाकुर की जय, हरे कृष्णा की जय, श्री चैतन्य चैतन्य की जय, महाप्रभु की जय. ग्रंथों की जय, श्री श्री राधा गोविंद की जय, अयोध्या श्री राम लल्ला की जय. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. டவுட்ஸ் இருக்கா? ஏதாவது புரிஞ்சுதா எல்லாருக்கும்? எல்லாம் புரிஞ்சுங்களா? புரிஞ்சுது மாதாஜி. ஒரு மட்டும் பண்ணுங்க. ஜெயபாத்தியோடது வந்து ரொம்ப இதா இருக்காரு. அதனால மாதாஜி ஒரு நிமிஷம் நான் ஸ்கிரீன் லைவ் ஸ்டாப் பண்ணிடுறேன் ஒரு செகண்ட். சரி சரி சரி.